ஹலோ dearies, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது ammanasummailla உலையில வரிசை நம்ம விஷா. இது ஒரு நல்ல காற்று காலம். அன்னைக்கு சாட்டர்டே கூட. காற்று காலத்தில் வீடியோ எடுக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. மழை காலத்தில் கூட. திஸ் இஸ் ஒன் சச் டே. பசங்க ரொம்ப நாளாக நூல் போட்டு ஒயிட் நூடுல்ஸ் கேட்டுகிட்டே இருந்தாங்க. இடியப்பம் தான். அதனால் அன்றைக்கி பண்ணலாம் அப்படின்னு டிசைட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அன்றைக்கி அதுதான் காலையில் பண்ணியிருந்தேன். ஆஃப்டர்நூன் பிரியாணி பண்ண போகிறேன். பாஸ்மதி ரைஸ் பிரியாணி. ஸோ அதுக்கு முன்னாடி கிச்சன் க்ளீனாக இருந்தால் தான் என்னால் ஒர்க் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு தான் என்னோடய அடுத்த ஒர்க் ஆரம்பிக்கிறேன். சாட்டர்டேஸ் எப்போவுமே வீக்கெண்டோட ஃபர்ஸ்ட் டே அப்படிங்கிறதுனால ரொம்ப லேசி மார்னிங் இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப பெண்டிங் ஒர்க்ஸ் எல்லாம் நான் ஃபினிஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். சாட்டர்டேஸில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற பழக்கம் இப்போ கொஞ்சம் நாளாக எங்கள் வீட்டில் நான் பழக்கியிருக்கேன். அது எப்படி போகுது அப்படிங்கிறதையும் இந்த வ்ளாகில் நான் காமிச்சிருக்கேன். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு மரச்சுக்கு நல்லெண்ணெய் ஒரு தேங்காய் எண்ணெய் இது ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். வெறுமனே அடுப்பில் வச்சு நல்லா சூடானதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அந்த சூடு போகிறதுக்குள்ளே எண்ணெயை கலந்துட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டோம்னா நமக்கு உடம்புக்கு பாகமான சூடு வந்துடும். இந்த ஃப்ரூட் மலேசியாவில் எல்லா சீசன்லேயுமே கிடைக்கிது. இதோட பேர் மங்குஸ்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட பேர் யாருக்காவது தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணனான்னு எனக்கு தெரியல. குழந்தைங்களுக்கு எண்ணெய் தேய்க்கிறது எல்லா வீட்லேயும் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் எங்கேயும் ரணக்காலத்துக்கு அப்புறமா ஒரு வழியாக தேய்ச்சாச்சு. குழந்தைங்களுக்கு ரொம்ப நேரம்லாம் ஊற விட மாட்டேன். ஒரு 15 நிமிஷம் ஊற விட்டுட்டு டக்குன்னு குளிக்க வச்சிடுறது தான். பசங்க குளிச்சுட்டு வந்தோன்னா ரொம்ப பசி இருக்கும். ஏன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிருக்கனால. அதனால் சுகர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற மாதிரி அதே நேரம் வெயிலுக்கு தகுந்த மாதிரி தண்ணி அதிகமாக இருக்க மாதிரி ஒரு ஃப்ரூட் ஜூஸ் போட்டு வைக்கலாம் அப்படின்ட்டு இருந்தது. அதனால் வாட்டர்மெலன் ஜூஸ் தான் அதுக்கு பெஸ்ட்டு. அதை அடித்து வச்சுருக்கேன். என்னோடய வ்ளாக்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்குறதோடு இல்லாமல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க. நான் முன்ன சொன்ன மாதிரி அன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் பிரியாணி பண்ணியிருந்தேன். இது எப்படி பண்ணுறதுன்னு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வேற ஒரு வ்ளாக் இருக்குது போட்டிருக்கேன். அதை பாருங்கள். செம்மையாக இருந்தது. இதில் கூட ஒரு டேங்கியான மாங்காய் பச்சடியும் அதுக்கப்புறமா நல்ல ஸ்பைஸியான ஒரு புதினா சட்னியும் அரைச்சிருந்தேன். செம்மையாக இருந்தது. ஈவினிங்ஸ் எப்போவுமே ரொம்ப ஸ்பெஷல். அது சிறப்பாக ஏதாவது செஞ்சு கொடுக்கணுன்னு பசங்க ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. அதுவும் இப்போ ஹாலிடேஸில் இருக்கிறதுனால நான் 1.5 கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். முன்னாடி பார்த்துருப்பீங்க. உண்ணியப்பம், குழியப்பம், அப்புறம் பணியாரம்னெல்லாம் சொல்லுவாங்க, ஸ்வீட் பணியாரம்னு. அதுதான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். அதை நல்லா கழுவி ஊற வச்சுக்கலாம். அது ஒரு 4 hours நல்லா ஊறணும். 1 கப் ரைஸ் எடுத்திங்கன்னா 3/4 கப் வெல்லம், பொடிச்ச வெல்லம் எடுத்துக்கணும். அதில் ஒரு ஜஸ்ட் 1/2 கப் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு கரைய வச்சா போதும். இதுக்கான ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா பழம்தான். எனக்கு ரொம்ப சின்னதும் இல்லை பெருசும் இல்லை, ஒரு மீடியம் சைஸ் பழம் இருந்தது எங்கள் வீட்டில். நல்லா பழுத்து இருக்கணும். அதை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கலாம். இதையும் நம்ம கூட சேர்த்து அரைக்க போகிறோம். வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் வரி கட்டி அதோட கசடெல்லாம் எடுத்துடலாம். அரிசி 4 மணி நேரம் ஓடி இருக்குது. இதுக்கப்புறமா தண்ணியை வடிச்சிட்டு அரிசி மட்டும் எடுத்துக்கலாம். அப்புறம் நம்ம அந்த பழம் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மீடியம் சைஸ் பழம் நல்லா பழுத்ததை
அதுக்கப்புறம் இந்த வெல்லம் தண்ணி கரைச்சி வச்சுருந்தது அதையும் ஊற்றி ஒரு 3 ஏலக்காய் வரைக்கும் போட்டுக்கலாம். வேறு எந்த தண்ணியுமே ஊற்றாமல் அந்த வெள்ளை தண்ணியே எனக்கு சரியாக இருந்தது. இந்த மாதிரி டைனி கிரானியூல்ஸ் வர மாதிரி குட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மிச்சம் இருந்து அந்த கொஞ்சம் வெள்ளை தண்ணியும் கலந்துக்கிறேன். ஏன்னா நாளைக்கு எப்படியும் இது கொஞ்சம் கெட்டியாகிடும். ஒரு 8 மணி நேரம் புளிக்கிறதுக்கு வச்சுருக்கேன். ஒரு 8 மணி நேரம் அப்படியே விட்டு நல்லா புளித்து பொந்தி வந்திருக்கு. மாவோட கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இதில் தேங்காவை நல்லா நெய்யில் வறுத்து அதை கலந்துக்கிறேன். கருப்பியல் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா போடுங்க. அதுக்கப்புறம் ஒரு 1 பிஞ்ச் சால்ட், நல்லா இந்த ஸ்வீட் எடுத்து காமிக்கிறதுக்காக. நான் எப்போவுமே ஆயில் எல்லா ஐட்டத்துலேயுமே ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் நிறையா ஊற்றி இது எப்படி ட்ரெடிஷ்னலாக பண்ணுவாங்களோ அப்படியே பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதனால் குழி முழுக்க தேங்காய் எண்ணெய், மரச்செக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன் எல்லா குழிகள்லையும். அவ்வளோதான், செமையான ஈவினிங் ஸ்நாக்கு பண்ணி வச்சாச்சு. 10 நிமிஷத்தில் காலி ஆகிடுச்சு. இந்த விலாக் உங்களுக்கு உபயோகமானதாகும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க. விரும்புங்க, பகிருங்க, கை சாடிடுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.